இன்ஸ்டாகிராம் அண்ட் யூடியூப்ல நிறைய இன்டீரியர் டிசைன் பாத்தீங்களா? ஆனா ட்ரஸ்டட் இன்டீரியர் டிசைன் இன்னும் கிடைக்கலையா? பட்ஜெட்டா, குவாலிட்டியா, ஸ்டைலிஷ் டிசைனா, எதை சூஸ் பண்றதுன்னு இன்னும் கன்ஃபியூஸா இருக்கா? உங்களோட எல்லா क्वेश्चंसக்கும் ஒன் ஸ்டாப் சொல்யூஷன், கிளாசி சாய்ஸ் இன்டீரியர். எல்லாருக்கும் ஒரு அழகான சொந்த வீடு வேணும்னு ஆசை கண்டிப்பா இருக்கும். ஆனா வீடு கட்டுறது மட்டும் போதாது, பெர்ஃபெக்ட் இன்டீரியர் முடிஞ்சாதான் அது ரியல் ஹோமா மாறும். இன்டீரியர் செலக்ட் பண்ணும்போது பட்ஜெட் மட்டும் பார்க்காதீங்க, குவாலிட்டி செக் பண்றது ரொம்ப முக்கியம். பிளைவுட் பிராண்ட் என்ன, லேமினேட் குவாலிட்டி என்ன, ப்ராப்பர் திக்னஸ் யூஸ் பண்றாங்களா, வாட்டர் ப்ரூஃப் மெட்டீரியல்ஸா, பிராண்டட் ஆக்சசரிஸ் யூஸ் பண்றாங்களா, ஃபேக்டரி ஃபினிஷ் அவுட்புட் கொடுக்கறாங்களா, இது எல்லாமே ப்ராப்பரா செக் பண்ணாதான் லாங் லாஸ்டிங் அண்ட் பிரீமியம் அவுட்புட் கிடைக்கும். அப்பதான் அது ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்டா ஒர்த் ஆகும். ஃப்ரீ கன்சல்டேஷனுக்கு இப்பவே கால் பண்ணுங்க. கால் 9442312449. கிளாசி சாய்ஸ் இன்டீரியர் கூட சேர்ந்து உங்க ட்ரீம் ஹோமை ஸ்டைலிஷா மாத்துங்க.